Hello guys, welcome to my channel Doraemon Creation. இந்த வீடியோவில் நம்ம ஸ்டாண்ட் பை மீ டோரிமான் பாட்டு தான் பார்க்க போகிறோம். இனிமேல் லேட் பண்ணாமல் வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நம்ம நேற்றுக்கு ஏதோ விட்டோன்னா ஒருத்தன் வந்து சொல்லுவான் இப்படி அது 5 நிமிஷம் தான் ஒர்க் ஆகும், அப்படி இல்லைன்னா 2 பேரும் மொத்தமாக அன்கான்ஷியஸ் ஆகி செத்துருவாங்க அப்படின்னு அதோடு நம்ம நிறுத்தியிருப்போம். பார்ட் 3 அவங்க வந்து அப்படியே ஓடி போவாங்க. நம்ம நோபிட்டாவும் டோரிமானும் சீக்கிரமாக வா இல்லைன்னா நம்மளுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா போவாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்பான் நானும் வரேன்னு. அவன் வர மாட்டானா. அதுக்கப்புறம் ஏதாவது கேட்ஜெட் வச்சு இது பண்ண முடியுமான்னு பார்க்குறான். அப்போ வந்து ஃபைண்டிங் ஸ்டிக்கை பார்த்திங்கன்னா எடுக்கிறான். அதை வச்சு யார் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அவன் வந்து அது காற்றுல எப்படி நிற்கிதுன்னு தெரில, ஆனால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. பெரிய நோபிட்டானா இவனு தான் காமிக்குது. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க மேலே போய் காமிக்கிறாங்க. மேகம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் நோபிட்டா எங்கன்னு கேட்டால் அது இவனை தான் காமிக்குது. அப்புறம் சொல்லுவேன் நான் தான்டா நோபிட்டா, அது என்ன தான்டா காமிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து குட்டி நோபிட்டாவை காமிப்பாங்க. வந்து சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாண்டுட்ருப்பான். அப்போ வந்து நம்ம டோரிமான் வந்து சொல்லுவான், ஒரு வாய்ஸ் ஓவர் சொல்லுவான், இப்படி வந்து நீ பண்ணினா உன்னோட மெமரியெல்லாம் லாஸ் ஆகிடும்னு சொல்லுவான். அப்போ வந்து 2-3 திருடங்க வந்து நோபிட்டாவை வந்து இடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நோபிட்டா கூட சண்டைக்கு விடுவாங்க. அவங்க வந்து தலையை வச்செல்லாம் எடுப்பாங்க நம்ம நோபிட்டாவை. அப்போ வந்து அவன் கேட்பான், நீ காசு கொடுத்தீங்கன்னா உன்னோட விட்டுடுறோம், 10,000 yen வேணாம் 2,000 yen கொடு, உன்னை நாங்கள் விட்டுடுறோம், இல்லைன்னா உன்னை இப்போ அடித்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூனியர் பசங்களாடா நீங்கள், ஸ்கூல் பசங்களா, காசு தானே இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம நோபிட்டா வந்து காசு கொடுப்பான். அதோட இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு காசு கொடுப்பான். அதுக்கப்புறம் வந்து சொல்லுவோம் இது ஃப்யூச்சர் மணி அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து சொல்லுவான் சில்ட்ரன்ஸ் பேக்லேருந்து எடுத்த மணி தான்டா அது சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து அவன் சொல்லுவோம் இது உண்மையான மணிடா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து ஆமாம் உண்மையான மணி தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து நான் வந்து இந்த வண்டியை ஓட்ட போகிறேன் அப்படி சொல்லிவிட்டு கோ ஸ்கூட்டர்னு சொல்லுவான். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து அந்த வண்டி தான் இருக்கும், கோ ஸ்கூட்டர்னு சொன்னால் போகும். வந்து கேட்பான் சவுண்டு டெக்னாலஜி இல்லையேன்னு. அப்படின்னு நான் ஸ்டூபிட்னு சொல்லுவான். அதுக்கு வந்து ஸ்டூபிட்னா தமிழில் என்னன்னு எனக்கு தெரியாது. நோபிட்டா வந்து வண்டி ஓட்ட போவான். ஆனால் அவனோட கால் குட்டியானதுனால அவனால் அதை பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாது. அவன் சண்டுக்குள்ளேலாம் பூந்து ஓட்டுவான். அவன் அப்படியே போய்கிட்டு இருப்பான். அப்போ வந்து அவங்க வந்து விடாமல் துரத்திக்கிட்டே இருப்பாங்க, என் வண்டியவே எடுத்துகிட்டு போறியான்னு சொல்லி. அப்போ வந்து நம்ம சிசுகாவை காமிப்பாங்க. அவன் வந்து சிசுகா காப்பாற்று அப்படின்னு நம்ம நோபிட்டா வந்து சொல்லுவான். அதுக்கப்புறம் ஒரு மேடு மேலே ஏறி அப்படியே அங்கே விழுந்துருவான். அப்போ வந்து சொல்லுவான் மாட்டிக்கிட்டியாடா, இன்னைக்கு உனக்கு வேட்டு தான்டா, நில்லு நீ எதுக்கு என் கூட ஃபைட்டுக்கு வர, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். நாங்களாம் அப்படின்னு சொல்லுவான். நீங்களாம் ஹை ஸ்கூல் தானேன்னு சொல்லுவான். அப்போ இல்லை நான் அடித்தா நீ அவ்வளோ செத்துருவேன்னு சொல்லி அவன் ஒரு அடிப்பான். வந்து பறந்து போய் விழுந்துருவோம். ரொம்ப வலிக்குது, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அப்போ வந்து நம்ம ஃப்யூச்சர் நோபிட்டாவும் நம்மளோட உண்மையான நோபிட்டாவும் ஒரு பறந்து வந்துட்டுருப்பாங்க. திடீர்னு நம்ம நோபிட்டா வந்து அன்கான்ஷியஸாக விழுக ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் அப்படியே விழுக ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நோபிட்டா சொல்லுவோம் கட்டுப்பிடின்னு என்னது எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நோபிட்டா வந்து கவலைப்படாத டோரிமான்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தா நம்ம பெரிய நோபிட்டாவை அவங்க அடிச்சிட்ருப்பாங்க. யாரா நீ என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சிசுகா வந்து ஏன் என் ஃப்ரெண்டை அடிக்கிறீங்க அப்படின்னு சிசுகா கேட்பான். அதுக்கப்புறம் வந்து நோபிட்டா சொல்லுவோம் சிசுகா இங்கேருந்து ஓடி போயிட்டு ஆபத்து அப்படின்னு சொல்லுவோம். அது சொல்லுக்க நீ யாரான்னு சொல்லி திருப்பி அடிச்சிடுவோம் அந்த வில்லை. அதுக்கப்புறம் வந்து உன்னோட ஓடவே முடியாது நோபிட்டா கிட்ட சொல்லுவான். அப்போ ஒரு அடி விடுவோம் நம்ம ஜியான்னு விழுந்துடுவான். அப்போ வந்து நீ யாரான்னு கேட்பான். நான் ஜியான்னு சொல்லி எல்லோரும் அடித்து பந்தாடுவான். அதுக்கப்புறம் சுனியை வந்து உங்களை ஏரோப்ளைனை விட்டு எல்லோரையும் அடித்து தம்சம் பண்ணுவான். சுனியை வந்து சொல்லுவான் என் ஃப்ரெண்டு மேலே கையை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான்.
நம்ம ஜியான் வந்து என்னை தாண்டி தான்டா உன்னால் நோபிட்டாவை அடிக்க முடியும்னு சொல்லி எல்லோரும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நோபிட்டாவும் சும்மா அடிச்சிட்ருப்பான். திடீர்னு அவன் வந்து அவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க, நாங்கள் அடுத்த தடவை உங்களை வச்சுக்கிறோன்னு. அதுக்கப்புறம் வந்து நான் உன்னை காப்பாற்றணும்னா சிசுகான்னு சொல்லுவான். அப்போ சிசுகா ஆமான்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் திடீர்னு நம்ம நோபிட்டா பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துருவான். அப்படின்னு சொல்லுவான், அவன் ஸ்கூட்டர்லேருந்து கீழே விழுந்திருப்பான், அவன் மண்டையில் அடிபட்டிருக்கும், அதனால தான் சொல்லுவான். அப்போ வந்து நம்ம பெரிய நோபிட்டாவும் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. ஏன்னா 2 பேரோட டைம் முடிஞ்சிடுச்சு, அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. ஏன்னா ஃப்யூச்சர் சிசுகாவை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அப்படியே விழுந்துருவாங்க. நோபிட்டாவுக்கு வந்து மெமரியெல்லாம் மறந்து போயிடும். நம்ம டோரிமானை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லி எனிவேர் டோர் இருப்பானா, எனிவேர் டோர் கிட்டே போய் அடல்ட் நோபிட்டா எங்கே இருக்கான்னு சொல்லுவானா. அப்போ வந்து அவன் வந்து இந்த இடத்தையே தான் காமிக்கும் அந்த எனிவேர் டோரு. ஏன்னா இங்கே தான் அந்த அடல்ட் நோபிட்டா இருக்கான். அதுக்கப்புறம் கடைசியாக என்னென்னமோ சொல்லி ஜப்பானீஸில் என்னென்னமோ சொல்லி மந்திர கதவை திறந்துடுறாங்க. அங்கே வந்து நோபிட்டா கத்திகிட்ருக்காங்க. நம்ம சுனி வந்து சொல்கிறோம், நம்ம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்கேன், இப்போ வந்துடும் சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து சுனிக்கு சொல்லுவோம், நம்ம டோரிமான் இந்த ரோப்பை போய் பிடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோப்பை வந்து சொல்லும், டைம் முடிஞ்சுது, இனிமேல் அவங்களால காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து சொல்லுவான், ஏய் நீ மட்டும் என்னோட நோபிட்டாவை காப்பாற்றல இந்த கேஜெட் கிட்ட உன்னெல்லாம் பீஸ் ஆக்கிடுவேன்னு சொல்லும். அப்போ வந்து அவன் மெமரியெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பான், இப்படி நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படிலாம் நம்ம டோரிமான் வந்து சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆவி வந்து அந்த ரோப்பில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டுருக்கோம். ஆனால் எப்படின்னு தெரியாது, இதெல்லாம் சென்டிமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம் காய்ஸ். அந்த ஆவி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். நம்ம நோபிட்டாவும் பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருவான். அதுக்கப்புறம் மெமரிஸ் எல்லாம் யோசித்து பார்ப்பாங்க, நல்லா அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க 2 பேரும், நோபிட்டாவும் டோரிமானும். அதுக்கப்புறம் அவன் அப்படியே கண் முழிப்பான். சிசுகா வந்து நோபிட்டான்னு கத்திக்கிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் வந்து நோபிட்டா யூ இடியட் அப்படின்னு சொல்லி நம்ம சிசுகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏன் இப்படி பண்ணுற நோபிட்டா அப்படின்னு நம்ம சிசுகா வந்து கேட்பான். பார்த்தா நம்மளோட பெரிய நோபிட்டாவும் அப்படியே எழுந்திரிச்சிடுவாங்க. ஃப்யூச்சருக்கு போகலாம், என் வெட்டிங்க்கு போகலாம் அப்படின்னு பெரிய நோபிட்டாவே சொல்லுவான். எல்லோரும் அப்படியே ஃப்யூச்சருக்கு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் முதல்ல ஃப்யூச்சருக்கு போக மாட்டாங்க, பாஸ்ட்டுக்கு தான் போவாங்க, அவன் பேரை மாற்றணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்படியே போவாங்க. இதுதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வீடு, எங்கள் அப்பாவுக்கு எப்போவுமே இந்த பெயிண்டிங் தான் உயிர் அப்படின்னு நம்ம நோபிட்டா அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து நம்ம டோரிமான் வந்து எப்போவுமே இந்த கதவு இப்படி தான் அப்படி, அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நான் பிறந்தேன் அப்படின்னு பற்றி நான் சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க கதையை. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்னு பார்த்தா அவங்களோட அப்பா வந்து ஓடி வந்துட்டுருப்பாங்க. என்னோடய மகன் எங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படின்னு சொல்லுவான், இதுதான் எங்கள் அப்பா 10 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன நோபிட்டா சொல்லுவான். பெரிய நோபிட்டா வந்து 25 வருஷம் முன்னாடி எங்கள் அப்பா இப்படி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீங்கள் யாருன்னு கேட்கணும். அப்போ வந்து நான் தான் பையன்னு குட்டி நோபிட்டா சொல்கிறான். என் பையன் இப்போ தானே பிறந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் எங்கெங்கன்னு பார்க்க போகிறாங்க. இப்போ 3 பேரும் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டலு அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருப்பாங்க. இவங்களும் வெயிட் a minute நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நர்ஸ் வந்து சொல்லுவோம், கங்க்ராச்சுலேஷன் சார், உங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நோபிட்டா வந்து சொல்லுவோம், நான் ரொம்ப குஷியாக இருக்கேன், நான் எப்படி இருப்பேன் பார்க்குறதுக்குன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து இதானே என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கானே அப்படின்னு பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாடு சுருண்ட முடி, இங்கே பாடு இது இவன்லாம் பெரிய ஆளாக வரவே மாட்டான்னு சொல்லுவாங்க. நோபிட்டாவோட அப்பா வந்து தடுத்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கேட்பாங்க நோபிட்டாவோட அம்மா, இந்த பையனோட பேர் என்ன வைக்கலான்னு. அப்போ அவங்க அப்பா சொல்லுவாங்க, நான் அந்த பேர் சொல்ல போகிறேன், நோபிட்டா இதுதான் இந்த பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம குட்டி நம்பிட்டு வந்து எனக்கு இன்னும் கூலான பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் வந்து அவங்க அம்மா இந்த மீனிங் என்னன்னு கேட்பாங்க. இவன் வந்து பெருசாகிற வரைக்கும் ஹெல்த்தாக தான் இருப்பான், ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அந்த பேர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இவன் வந்து ஒரு குட் பாயாக இருப்பான், நல்ல பையனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களும் டோரேமான் சொல்லுவான் இவங்கள வீக்காக இருப்பாங்க ஸ்போர்ட்ஸில் அப்படின்னு டோரேமான் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா சென்டிமெண்ட்டில் விட்டுட்டு இருப்பாங்க. அவன் பெயிண்டராக வருவானா, மியூசிஷியனாக வருவானா. அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் குட்டி நம்பிட்டா பெரிய நம்பிட்டா அவளை மூஞ்சியை பார்த்து தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்லுவாங்க வந்து ஒரு பெரிய பையன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை வந்து அவங்க அப்பா வந்து துரத்து விட்ருவாங்க. இந்த சீன் எனக்கு புரியாது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து அவங்களாம் பேசிகிட்டே போயிட்டுருப்பாங்க. அப்போ வந்து நம்ம டோரேமான் வந்து சொல்லுவோம் சரி ஃப்யூச்சருக்கு போகலாமான்னு கேட்பான். அப்போ வந்து சரின்னு சொல்லி அவங்க வந்து ஃப்யூச்சருக்கு போவாங்க அந்த மண்டபத்துக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம பெரிய நோபிட்டா, டோரேமான், நோபிட்டா இவங்களாம் ஓடி போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஓடி வந்து அங்கே நின்றுடுவாங்க எலிகேட்டர் பக்கத்தில். அதுக்கப்புறம் வந்து எப்படியோ நம்ம வந்துட்டோம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளோட பாஸ்ட் டோரேமானும் நோபிட்டாவும் அங்கே ஓடிட்டுருப்பாங்க. அதனால் உங்களுக்கு பார்ட் 2 பார்த்தா தான் புரியும் உங்களுக்கு, பார்ட் 2. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தனியாக போ நான் வரலன்னு நம்ம டோரேமானும் நோபிட்டாவும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சரி எனக்கு வர வேணாம், தேங்க்யூ ஃபார் ஃபைண்டிங் மீ அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லி நோபிட்டான்னு சொல்லுவான் ஃப்யூச்சர் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை வந்து கொடுப்பான் நம்ம நோபிட்டா கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு இந்த பாய் சொல்லி பார்த்திங்கன்னா போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து நம்ம நோபிட்டா எப்போ மாதிரி ஸ்கூலுக்கு லேட்டாக போகிற மாதிரி இதுக்கு ரொம்ப லேட்டாக போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் நம்ம ஜீவன் வந்து பிச்சை மிளகா காரம் 12 மணி நேரம் பாட்டு பாடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அவன் சொல்கிறான் என்னோடய ஃப்ரெண்டு திரும்பி வந்துட்டான்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து நான் திரும்பி வந்துட்டேன், ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லுவாங்க. சிசுக்காவும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டையும் சிரிப்பான். அதுக்கப்புறம் வந்து ஸ்பீச் கொடுப்பான். குட் ஆஃப்டர்நூன், என் பேர் நோபிட்டான்னு சொல்லுவான். நம்ம சுனியை வந்து சொல்லுவான் உன் பேர் நோபிட்டான்னு எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நோபிட்டா வந்து சிரிப்பான். அதுக்கப்புறம் வந்து எனக்கு முதல்ல இந்த பேரே பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து சொல்லுவான் ஜப்பானீஸ்லாம் புரியல. அதுக்கப்புறம் வந்து நான் பிறந்தப்ப எங்கள் பேரண்ட்ஸ் இந்த பேரை கொடுத்தாங்க, நான் ஹெல்த்தியாக இருக்கணும், அதனால் இப்போ எனக்கு இந்த பேர் பிடிக்கும் அப்படின்னு நம்ம நோபிட்டா வந்து சொல்லிகிட்ருப்பான். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் பாட்டி என்னை ரொம்ப கேர் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்கை போடுவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாவை காமிப்பாங்க. அவங்க அம்மா வந்து 0 மார்க்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க நம்ம நோபிட்டாவை. அதுக்கப்புறம் வந்து நம்ம நோபிட்டா வந்து ஷிசுகாவோட அப்பா அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்லுவாள் எனக்கு புரியல ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க நீ பேஸ்பால் பிளேயராக வரணும், இல்லைனா நீ ஒரு பெயிண்டராக வரணும், இல்லை மியூசிஷியனாக வரணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அப்போ தான் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி ஷிசுகாவுக்கு பாருங்க மீசை அப்போ எனக்கு நல்லா ஒத்துப்படுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க 2 பேரும் கையை பிடிப்பாங்க. அப்படியே ஜூம் வியூவில் காமிப்பாங்க. எல்லோரும் இந்த ஸ்பீச்சை கேட்டு அழுதுட்டுருப்பாங்க. இதில் என்ன சென்டிமெண்ட்டுன்னு எனக்கு தெரில. நம்ம ஜியான் சுனியோலாம் அழுதுட்டு இருக்கும்போது நம்ம டோரேமானும் அவங்கெல்லாம் அவங்க பாட்டியோடு இருந்துட்டுருக்காங்க. நம்ம பெரிய நோபிட்டா பார்த்துட்றான். பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ அவங்க பாட்டி சொல்லுவாங்க அப்பாடு எப்படியோ பார்த்தாச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம நோபிட்டாவோட அம்மா நோபிட்டாவோட அப்பவும் இங்கே எங்கள் அம்மா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நோபிட்டா வந்து ஹாய்னு காமிப்பான். ஷிசுகா என்ன கேட்டப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு குட்டி நோபிட்டாவும் அவங்களும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்க பாட்டி சொல்லுவாங்க நீ கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்டு நம்ம டோரேமான் ரொம்ப அழுதுருவான். அதுக்கப்புறம் டைம் மிஷினில் அப்படியே உட்காந்துட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம நோபிட்டா வந்து கேட்பான் இப்படி டோரேமான் எப்படி நீ ஆட்டோமேட்டிக் இதில் போட்ட அப்படின்னு சொல்லுவான். வந்து திடீர்னு என்னாகும் படகுட்டு வந்து மண்டையில் அடித்து அவனுக்கு எல்லா ஞாபகமும் மறந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவன் கேட்பான் ஆமாம் நாம இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஆமாம் நான் டைம் மிஷினில் எப்படி உட்காந்துருக்கேன், டைம் மிஷின் எப்படி போகுது, எனக்கு ஒன்றுமே புரியலே அப்படின்னு குழம்பிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை நோபிட்டா நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கிராண்ட்மாவை பார்த்தோமா,
கிராண்ட்மோட ஆசை நம்ம நிறைவேற்றணுமா அப்படின்னு டோரேமான் சொல்லுவான். எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவான். ஓகே கைஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த படம் பண்ணணுமா வேணாமான்னு சொல்லுங்கள் கைஸ். ஓகே கைஸ், அடுத்த படத்தில் சந்திக்கலாம், இல்லை அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் கைஸ். நான் பார்ட் 1 அதுக்கப்புறம் பார்ட் 2 லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்க கைஸ். ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் இருக்கும், ஒன்றும் இல்லை கைஸ். ஓகே கைஸ், பை கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு டோரேமான் கிரியேஷன்.